அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பெரிய வெள்ளி சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களுடைய அன்போடு கூட நான் வரவேற்கின்றேன். இது நல்லமைப்பன் மிஷனரி சபையிலிருந்து இது ஒளிபரப்பாகி கொண்டிருக்கின்றது. நாம் இந்த 7வது வார்த்தையின் அடங்கியுள்ள சில ரகசியங்களை குறித்து இப்பொழுது நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் ஒரு விஷய தலையை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். கள்ளனென்று தள்ளிடாமல் அள்ளி என்னை அணைத்தவா, சொல்லடங்கா நேசத்தாலே சொந்தமாக்கி கொண்டீரே, உள்ளம் எல்லாம் உருகுதையோ உத்தமனை நீனைக்கையிலே, உம்மையல்லா வேறு தெய்வம் உண்மையாயில்லையே, எத்தன் என்னை உத்தமனாக்க சித்தம் கொண்டீரே ஏசையா, எத்தனை நான் துரோகம் நான் செய்தே, அத்தனையும் நீர் மன்னித்தீர், இரத்தம் சிந்த வைத்தேனே நான், அத்தனையும் என் பாவமன்றோ கர்த்தனேவும் அன்பு கீடாய் நித்தம் உம்மையே சேவிப்பே. ஜீவனுள்ள அன்பின் தகப்பனே, ரொம்ப நன்றியோடு கூட உம்மை துதிக்கிற ராஜா. இப்பொழுது இந்த 7வது வார்த்தையின் ரகசியங்களை ஆண்டவரே, உடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து ஆண்டவரே, பேதைகளாகி எங்களை உணர்வுள்ளதாக்குவதாக தகப்பனே, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது தகப்பனே. ஆண்டவரே, நீரே ஆண்டவரே எல்லாவற்றையும் கர்த்தாவே அறிந்தவராய் இருக்கிறீர். இப்பொழுதே கர்த்தாவே இந்த வார்த்தையில் உள்ள ரகசியங்களை ஆண்டவரே எங்களுக்கு வெளிப்படுத்தி தருவீராக. ஆண்டவரே, இந்த யூடியூபில் பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு கர்த்தாவே இந்த வார்த்தையை கொண்டு பேசிவிடுவீராக தகப்பனே. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. 6வது வார்த்தை வரை நாம் பார்த்தோம். முடிந்தது என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. லூக்காவின் சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 46வது வசனத்தை சீக்கிரமாய் ஒருத்தவர்கள் எடுத்தோம். பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். அல்லேலூயா. ஒரிஜினலா அது எப்படி எழுதியிருக்குன்னா, பிதாவே உம்முடைய பராமரிப்பில், அந்த வசனம் எப்படி இருக்குன்னா, உம்முடைய பராமரிப்பில் என் ஆவியை சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி மூச்சு விடுவதை நிறுத்தி கொண்டார், மரித்து போனார் அப்படி இருக்குது. அல்லேலூயா. எவ்வளோ அழகாக எழுதியிருக்கு பாருங்க. ஜீவனை விட்டார் அப்படின்ட்டு நம்ம தமிழ் பைபிளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதில் பிதாவே உம்முடைய பராமரிப்பில் என்னுடைய ஆவியை என்ன பண்ணுறேன், ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மூச்சு விடுவதை நிறுத்தி கொண்டார், மரித்து போனார். அல்லேலூயா. இப்போ நாம் மூச்சு விடுறதுக்காக அவர் மூச்சை நிறுத்தி கொண்டார். அல்லேலூயா. சரி, முடிந்தது அப்படிதான் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, ஒரு முடிந்தது எல்லாம் முடிஞ்சு. இப்போது 6ஆம் வார்த்தையை தான் பார்த்தோம். முடிந்தது என்று சொன்னார். அல்லேலூயா. இப்போ அந்த 7வது வார்த்தையில் என்ன அப்படின்னா ரகசியம் இருக்கிறது. இந்த 6 வார்த்தைகளும் எல்லாம் மற்றவர்களுக்கு. அல்லேலூயா. இந்த 7வது வார்த்தை பிதாவும் அவரும் ரகசியம் பேசுவதற்கு. அல்லேலூயா. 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 அப்படி என்ன ரகசியத்தை அவர் சொன்னார்? முதல்ல இதெல்லாம் நாம் அந்த வார்த்தைக்கு வர்றதுக்கு முன்னால அதற்கு ஒப்பனையாக சில காரியங்களை பார்த்தோம். ஆண்டவருடைய மரணத்தை குறித்து பார்ப்போம். ஆண்டவருடைய மரணம், அதாவது முதலாவது ஆதாமை ஆண்டவர் சிருஷ்டித்த பொழுது ஆண்டவர் சொன்னார், தோட்டத்தில் உள்ள எல்லா மரத்தின் பழங்களை நீ புசிக்கலாம், ஆனால் இந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த சாகவே சாவாய் என்று சொல்லப்பட்ட அந்த எபிரேய பதம் மூட் என்று சொல்லப்படுகிறது. மூட் அப்படிங்கிற மரணம் அப்படிங்கிறது, மரணத்தை குறிக்கும் சொல்லு 2 சொல் இருக்குது எபிரேய சொல்ல. ஒன்று யஷான் அப்படின்னு சொல்லுவாங்க. யஷான் அப்படின்னா வயசாகி, சாதாரணமாக நல்லா வயசாகி மரித்து போகிறது.
மூட் அப்படின்னா உடல் சிதறி அப்படியே ரத்தம் சிந்தி மறிக்கிறது. உடல் சிதறி ரத்தம் சிந்தி மறிக்கிறது. ஆண்டவராகிய தேவன் தோட்டத்திலே ஆதாமுக்கு சொன்ன பொழுது, பா நீயும் நானும் இப்போ உறவாக இருக்கிறோம், நீ இந்த மரத்தின் பழத்தை புசிச்சா உனக்கு எனக்கு உறவு சிதறி போயிரும்பா, அந்த உறவு மரிச்சு போயிரும்பா என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. அந்த உறவு மூத்தாயிரும் அப்படின்னு சொன்னார். இன்னும் தெளிவாக சொன்னால் முஸ்லீமில் மவுத் ஆயிட்டாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அரபியில் மவுத் ஆயிட்டார். ஆனால் இதில் எபிரேயில் மூத் மூத் அப்படின்னா உடல் சிதறி ரொம்ப பரிதாபமாய் மறிக்கும் மரணம், அப்படி ஆகி போயிரும்பா அப்படின்னு சொன்னார். முதலாம் ஆதாம் அப்படி தான் ரொம்ப அப்படியே அந்த ஆண்டவருக்கு அவனுக்குள்ள உறவு அப்படியே அருந்து போனது, அதை அவனால் தாங்கி கொள்ளவே முடியவில்லை. அல்லேலூயா. நிர்வாணியானான். பாவம் அவனை என்ன ஆக்கிருச்சு? நிர்வாணி ஆக்கிருச்சு. அதுவரை தேவனுடைய மகிமை மூடப்பட்ட அவனும் ஏவாளும் அப்படியே நிர்வாணியாக்கப்பட்டார்கள். நிர்வாணியாக்கப்பட்டான். தோட்டத்தை விட்டு அழுது கொண்டே விரட்டப்பட்டான். அல்லேலூயா. ஆண்டவர் அவனுக்கு பின்னாடி தான் வந்து பலியாவின் என்பதை குறிக்கும் வண்ணமாக ஒரு மிருகத்தின் ரத்தத்தை அடித்து அந்த தோல் உடைகளை அவனுக்கு உடுத்தி வித்தார். அல்லேலூயா. இப்போ இந்த 2ஆம் ஆதாமாகிய இயேசு வருகிறார். இப்போ இங்கே இவர் நிர்வாணமாக தான் தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு. அல்லேலூயா. ஏன் இவர் நிர்வாணமாக தொங்கிக்கிட்டு இருக்கிறாரு? அந்த முதலாம் ஆதாம் பண்ணின அந்த தவறை சரி செய்வதற்காக. அல்லேலூயா. அந்த மரணத்தை சரி செய்வதற்காக. அந்த மரணம் வந்து என்ன மரணம்னா மூட் மரணம், எஷான் மரணம் அல்ல. எஷான் மரணம்னா சாதாரணமாக வயசாகி மறிக்கிறது. இந்த மூட்டு மரணங்கிறது அப்படியே உடல் சிதறி ரத்தம் சிந்தி மறிக்கிறது தான், ஒரு ஆக்சிடென்ட்ல சாகிறது தான் அவர் மூட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க எபிரேயத்தில். அப்போ ஆண்டவரும் ஏதோ வயதாகி மறிக்கவில்லை, அவர் ரத்தம் சிந்தி உடல் அப்படியே கிழிக்கப்பட்டவராய் தொங்கிக் கொண்டிருந்தார். அல்லேலூயா. அந்த ஆதாம் அடைந்த அந்த உறவு பிரிவை ஆண்டவர் சிலுவையிலே சந்தித்தார். அல்லேலூயா. சிலுவையிலே சந்தித்து அந்த மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார். தன்மையிலே அவரை ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. இப்போ மரணத்தின் கடைசி துளிகளில் நிற்கிறார். அல்லேலூயா. கடைசி துளிகளில் அவர் நின்று கொண்டு இருக்கின்றார். முதல் ஆதாமின் தவறை சரி செய்து அவர் விடுகிறார். அல்லேலூயா. அவர் மூச்சு விடுவதை அவர் நிறுத்தப் போகிறார். அல்லேலூயா. இப்போ இதுல அந்த மரணத்தின் மூலமாக ஆண்டவர் எல்லாம் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் அடிமைப்பட்டவர்களெல்லாம் ஆண்டவர் விடுவித்தார். அல்லேலூயா. ஆண்டவர் வந்த பிறகு நித்திரை என்ற போனது. அல்லேலூயா. அது வரைக்கும் அது மரணம், அதற்கப்புறம் ஆண்டவர் வந்த பிறகு நித்திரை, தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லேலூயா. அப்ப நித்திரை, ஆண்டவர் மரித்த பிறகு அதுக்கு பேர் நித்திரை. ஏன்னா சந்தோஷமாய் என் ஆண்டவர் அக்கறையில் நின்று கொண்டிருக்கிறார் என்று பரிசுத்தவான்கள் எல்லாம் அவர் மேல் நம்பிக்கை வைத்து மரிக்கிறார்கள். அல்லேலூயா. அல்லேலூயா. இதுதான். இப்போ நாம் இந்த வாக்கியத்திற்கு வருவோம். இப்போ இது இன்னும் அந்த வாக்கியத்துக்கு வர்றதுக்கு முன்னால இந்த 7வது வார்த்தையிலே இயேசு செய்த கடைசி அற்புதம் வெளிப்படுகிறது. இயேசு செய்த அது என்ன கடைசி அற்புதம்? வாசிங்க அந்த வார்த்தையை மறுபடியும். பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். அப்புறம் தொடர்ந்து 100க்கு அதிபதி ஒருவன் பக்கத்தில் நின்றுகிட்டு இருக்கிறான். அவன் சம்பவித்ததை கண்டு மெய்யாகவே இந்த மனுஷன் நீதிபரராய் இருந்தான் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார். மார்க் 15:37 ஒருத்தர் எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு 27:50 எடுத்துக்கொள்ளுங்கள். அப்போ இந்த பக்கத்துல இருந்த இந்த வார்த்தைக்கு அப்புறம் வருவோம். இந்த பக்கத்துல அவர் இருந்த அந்த சுற்றி இருந்தவர்கள் இந்த வார்த்தையை பற்றி என்ன நினைத்தார்கள் அதான் இப்ப பார்க்க போறோம். இப்ப அந்த 100க்கு அதிபதி அவன் சொல்றான், மெய்யாகவே இந்த மனுஷன் நீதிபரனாய் இருந்தான் என்று சொல்லப்படுது. மத்தேயு 27:50, மார்க் 15:37 ஒருத்தங்க எடுத்து வாசி. இயேசு மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். தொடர்ந்து அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. அவருக்கு எதிரே நின்ற நூற்றுக்கு அதிபதி அவர் இப்படி கூப்பிட்டு ஜீவனை விட்டதை கண்டபோது இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் அந்த 100க்கு அதிபதி சொல்வதை அவன் நீதிபரன் என்று சொல்லுகிறான், தேவனுடைய குமாரன் என்று சொல்கிறான். மார்க் 15:37 ஆவியை விட்டார். தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. அதிர்ந்தது. கண்மலைகளும் பிளந்தது. கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அந்த 100க்கு அதிபதி என்ன சொன்னாரு? 100க்கு அதிபதி அவருக்கு எதிரே நின்ற
நூற்றுக்கு அதிபதி அவர் இப்படி கூப்பிட்டு ஜீவனை விட்டதை கண்டபோது மெய்யாகவே இந்த மனுஷன் தேவனுடைய குமாரன் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதே மெய்யாகவே இதை பார்த்தோன்னே ஏன் அப்படின்னா இவர் இருக்கிற நிலைமையில மகா சத்தமாய் கூப்பிட வாய்ப்பே கிடையாது. எல்லாம் ஜீவன் போய் கொண்டிருக்கிறது. ஜீவன் போய் கிட்டத்தட்ட அந்த தாகமாக இருக்கிறேன்னு சொன்ன போதே அவர் எல்லா உடல் உள்ள சத்துக்கள், தண்ணீர் சத்து எல்லாமே போயிருச்சு. மிக பலவீனமாய் அவருக்கு சொன்ன ஒரு வார்த்தை தான் தாகமாக இருக்கிறேன். அடுத்து முடிந்தது டெரல்ஸ்தாய் அப்படின்னு ரொம்ப இதாக சோர்வாய் சொன்ன வார்த்தை. இது மட்டும் மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். அல்லேலூயா. எப்படி இது நடந்திருக்கும்? அதான் அவன் சொல்றான், மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன். அல்லது இன்னொரு அதனால் இந்த மனுஷன் தேவனாய் இருந்தான், அதே நேரத்தில் மனிதனாய் இருந்தான் அப்படின்னு சொல்ல அர்த்தம். அல்லேலூயா. இல்லைன்னா இன்னொரு அர்த்தத்தில் சொல்லணும்னா இந்த மனுஷன் உண்மையிலே எந்த தவறும் செய்யவில்லை அப்படிதான் அவன் சொன்னதுக்கு அர்த்தம். அல்லேலூயா. வேற வேற இதில் வாசிச்சாங்கல்ல, நீதிபரனாய் இருந்தான், தேவகுமாரனாய் இருந்தான், நீதிமானாய் இருந்தான். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா உண்மையிலே தேவகுமாரனாய் இருந்தான், உண்மையிலே தேவனாக இருந்தான், மனிதனாக இருந்தான். அதுக்கடுத்து இந்த மனுஷன் எந்த தவறும் உண்மையிலே எந்த தவறும் செய்யவில்லை. அல்லேலூயா. ஏன்னா சாதாரணமாக குற்றவாளிகள் இப்படி கத்தி சத்தம் போட்டு அந்த நிலையில மறிக்க வாய்ப்பே கிடையாது. அல்லேலூயா. அப்ப ரெண்டு நடந்திருக்கணும். ஒன்று என்னன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சக்தி எல்லாம் திரட்டி அப்படியே ஒரு சத்தம் கொடுத்துருக்கணும். அல்லேலூயா. இல்லை அப்படின்னா ரெண்டாவது அற்புதமாக நடந்திருக்கணும். அல்லேலூயா. முதல்ல நடக்க வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது அற்புதம், ஆண்டவர் செய்த கடைசி அற்புதம் அது. அல்லேலூயா. அதை பார்த்த உடனே இந்த நூற்றுக்கு அதிபதி யாருன்னா அவர் யூதன் கிடையாது. அவர் ஏன்னா பல தெய்வங்களை வணங்குகிறவர். குடிக்கிறதுக்கு ஒரு தெய்வம், வயலில் விளையிறதுக்கு ஒரு தெய்வம், இப்படி வணங்குகிற நூற்றுக்கு அதிபதி. அங்கே ரோம போர் செய்வன். அவரை சிலுவையில் அறைந்தவர்களுடைய தலைவன் அவன். அவருடைய தலைமையில தான் அந்த சிலுவையில் அரைஞ்சு ஏற்றி அப்புறம் சாகிற வரைக்கும் சுற்றி போர் செய்வர்கள் காவல் காத்து கொண்டு நிற்பார்கள். அப்போ அவன் சொல்லுகிறான், இந்த மனுஷன் தேவகுமாரனாய் இருந்தான் என்று சொல்லுகின்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படின்னா மகா சத்தமாய் கூப்பிட்டு இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. இயேசு செய்த கடைசி அற்புதம் அது. அல்லேலூயா. ஆண்டவர் சாகும்போது ஒரு அற்புதம் செஞ்சுட்டு தான் சாவார். அல்லேலூயா. அப்படி அந்த நிலையில் கத்தி கூப்பிட வாய்ப்பே கிடையாது. அல்லேலூயா. அப்ப கத்தி கூப்பிட்ட உடனே தேவாலயத்தின் திரைச்சீலை ரெண்டாக கிழிந்தது. அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இனி சாதாரண ஜனங்கள் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது மூல மொழியிலே, சாதாரண ஜனங்கள் தேவனுடைய பிரசன்னத்திற்குள்ளாக நேரடியாக செல்லலாம். அல்லேலூயா. இனிமே அந்த அங்கியை போட்டுக்கிட்டு, அந்த பிரதான ஆசாரியோட அங்கியை போட்டுக்கிட்டு போக வேண்டியதில்லை. கிருபாசனத்தை கிட்டி சேருவோம். அல்லேலூயா. சம்பவித்ததை கண்டு மற்றதெல்லாம் அவருக்கு தெரியல. நூற்றுக்கு அதிபதிக்கு இவர் சத்தமா கூப்பிட்டானே, நிச்சயமா இந்த மனுஷன் எந்த தப்பும் கிடையாது, நிச்சயமா இந்த மனுஷன் தேவகுமாரன் தான், நிச்சயமா இந்த மனுஷன் நீதிமான் தான் என்று சாட்சி கொடுக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. இதான் இயேசு செய்த கடைசி அற்புதம். 7வது வார்த்தையில செய்த கடைசி அற்புதம். அல்லேலூயா, அல்லேலூயா. அற்புதமாய் அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். நீதிமான் என்று சொல்லுகின்றார். நீதிபரன். நிச்சயமா இந்த மனுஷன் நீதிபரனாய் இருந்தான். அப்ப ஒரு தப்பும் செய்யல, ஒரு தவறும் செய்யாதவரை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க அப்படிதான் அர்த்தம் அது. அல்லேலூயா. கடைசியில சாட்சியிட்ட வசனம் அது 7வது வார்த்தை. ஆமென். 2வது ஆண்டவர் நிறைவேற்றிய கடைசி தீர்க்க தரிசனம் அது. அல்லேலூயா. சங்கீதம் 31:5 இந்த வசனத்தை சற்று கொஞ்சம் அப்படியே இதாக்கி சொல்லி ஆண்டவர் ஒரு வார்த்தையை சேர்த்து, ஒரு வார்த்தையை எடுத்துவிட்டு ஒரு வார்த்தையை சேர்த்து, உமது கைகளில் ஒப்புவிக்கிறேன் சத்தியபரனாகிய கர்த்தாவே, நீர் என்னை மீட்டுக் கொண்டீர். அல்லேலூயா. கடைசி தீர்க்க தரிசனம். நல்லா கவனிங்க, இவ்வளவு ஆச்சரியம். தாவீது ஏறக்கூடிய 1000 ஆண்டுகள் முன்பாக வாழ்ந்தவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முன்பாக இயேசு இந்த வார்த்தையை சொல்லி கடைசியா சாக போறாருங்கிறத அவர் அங்க எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இயேசு கரெக்டா அந்த பிதாவேன்னு ஒரு வார்த்தையை அதுல சேர்த்து, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். அல்லேலூயா. இந்த வார்த்தையை ஆண்டவர் கிரேக்கத்தில் சொல்லல, இதை எபிரேயத்தில் ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. பிதாவே உம்முடைய கைகளில் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். கடைசி தீர்க்க தரிசனம். அல்லேலூயா. லாஸ்ட் ப்ராஃபசி. அவர் எல்லா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே இப்படி மரிப்பாரு பிறப்பார் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் மட்டும் 110 தீர்க்க தரிசனம் இருக்கலாம். 110 தீர்க்க தரிசனங்கள். இப்படி மரிப்பார், இப்படி பிறப்பார், இப்படி ஊழியம் செய்வார் என்று 110 தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது. அல்லேலூயா. இதுல கடைசி தீர்க்க தரிசனமா இது இருக்கும் என்று நினைக்கிறேன். அல்லேலூயா. கடைசியா சத்தியபரனாகிய கர்த்தாவே,
என் ஆவியை நான் உம்முடைய கரங்களின் ஆவியை ஒப்புவிக்கிறேன். அடுத்ததாக இந்த ஒப்புவிக்கிறேன் என்பது ஒரு யூத குழந்தை ஒவ்வொருத்தரும் சொல்லுகிற ஜபமா. ஒவ்வொருவரும் இரவு தூங்க போகும்போது உம்முடைய கைகளின் ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி தூங்குவாங்களாம். அல்லேலூயா. அதை போலவே ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய ஆண்டவருடைய கரங்களிலே, பிதாவுடைய கரங்களிலே ஆவியை ஒப்புவிக்கிறார். அல்லேலூயா. அப்போ பரீட்சை எழுதி முடித்த மாணவன் வெளியில் நின்றுட்டு அப்பாவை நோக்கி என்ன பண்ணுவார், கையை ஆட்டி வேகமாக சொல்கிறது மாதிரி சந்தோஷமாய் சொன்ன வார்த்தை. அதை நான் முதலிலே சொன்னேன், ஆண்டவர் இதை எப்படி சொன்னார்னு. அப்போ முதல்ல ஆண்டவர் சொன்னார், பிதாவே இவங்க செய்கிறது இன்னதென்று அவர்களுக்கு அதெல்லாம் பரிதாபமாக ஆண்டவர் சொன்னது. அப்போ தான் அப்படியே மரித்து கொண்டிருந்த நிலைமை. அதுக்கடுத்து ஸ்திரியே அப்படின்னு சொன்னார். ஸ்திரியே அதோ உன் மகன் அப்படின்னு, ஏன்னா கீழே இருக்கிறவர் கேட்கணுங்கக்கா, ஸ்திரியே அப்படின்னு அதிகாரமாக சொன்னார். அதோ உன் மகன், அதோ உன் தாய் அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து என் தேவனே ஏன் என்னை கைவிட்டுறீங்களா, அப்படியே ஜீவன் போயிட்டு இருக்கு, தாகமாக இருக்கிறேன்லாம் ரொம்ப இதாகிடுச்சு, முடிந்ததுலாம் ரொம்ப இதாக சொன்னார். கடைசியில் பிதாவே அப்படி சொல்லலை, பிதாவே அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. சிரிச்சுக்கிட்டே சொன்னார், பிதாவே இதோ வருகிறேன்னு சொன்னார். அல்லேலூயா. முடிச்சிட்டேன், இதோ வருகிறேன்னு சொன்னார். அல்லேலூயா. சந்தோஷமாய் சொன்ன வார்த்தை பிதாவே உம்முடைய கைகளில். அல்லேலூயா. இந்த கைகளில் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா எபிரேய எழுத்துக்கள்ல மொத்தம் 22 எழுத்துக்கள் இருக்குது. ஆங்கில எழுத்துக்கள் 26 எழுத்து, எபிரேய எழுத்துக்கள் மொத்தம் 22 எழுத்து. இதில் 10வது எழுத்து யோடு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கரெக்டாக இந்த 10வது எழுத்தை பார்த்தா சிலுவை அடையாளம் மாதிரியே இருக்குமா. இது 10வது எழுத்து மேசியாவுக்குன்னு, வரப்போகிற மேசியாவுக்குன்னு குறித்து வைத்திருந்தார்கள். அப்போ இந்த 10வது வார்த்தையை சொல்லி அந்த உங்களுடைய கைகளில்னா யோடு, அதாவது கைகளில்னா இயேசு தான். உங்களுடைய கைகளில் என்ன பண்ணுறேன், என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். அல்லேலூயா. என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. உங்களுடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இன்னொன்று இதில் ஒரு அடங்கியிருக்கிற ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, இயேசு ஏன் சத்தமாக சந்தோஷமாக சொல்லணும் அப்படின்னா, கடைசியில் இயேசு, அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய மனுஷீகத்தை விட்டு இப்போ தெய்வீகத்துக்கு போகிறார். அல்லேலூயா. இதுவரை மனுஷனாக இருந்து எல்லாமே முடிச்சுட்டு இப்போ பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்க. அதான் முக்கியம். இப்போ சரீரத்தை சிதைச்சிட்டாங்க, பாவம் சிதைச்சிருச்சு, பாவத்தை சுமந்து சரீரம் சிதைக்கப்பட்டு அது செத்துக்கிட்டுருச்சு. தன்னுடைய ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி விட்டார் என்று ஒரு வசனம் சொல்லுகிறது. தன்னுடைய ஆவியை இப்பொழுது ஆண்டவர்கிட்ட ஒப்புவிக்கிறார். அல்லேலூயா. இதற்கு மேலே ஒரு பலி கிடையாது. அல்லேலூயா. எல்லாம் நிறைவேற்றி முடிக்கப்பட்டது. அல்லேலூயா. எல்லாம் நிறைவேற்றி முடிக்கப்பட்டது. சரி, ஏன் 6வது வசனத்திலே முடிச்சிருக்கலாமே, முடிந்ததுன்னா 7வது வசனம் ஏன்? ஒரு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ திரைப்படங்கள்லாம் பார்ப்போம், இயேசு திரைப்படங்கள், மோசேயை பற்றி திரைப்படங்கள், தாவீதை பற்றிய திரைப்படம்லாம் இருக்கும். கடைசியில் வணக்கம் அல்லது என்ன பண்ணுவாங்க, எண்டு அப்படி ஏதாவது போடுவாங்க. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சர்ச்சில் இதெல்லாம் பார்த்துட்டு சுவிசேஷ திரைப்பட காட்சி எல்லாம் பார்த்துட்டு எண்டு அப்படின்னு சொல்லி எல்லாம் முடித்த உடனே சரி எந்திரிப்போம் அப்படின்னு லைட்டை போட்டு சரி டீ சாப்பிடுவோம் அப்படின்ட்டு போயிடும். ஆனால் அந்த எழுத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கும், திரையில் எழுத்துக்கள். அதை யாரும் கவனித்து பார்த்தா அதில் ஜீசஸாக நடித்தவர் யார் பிலாத்தோவை நடித்தது, இதெல்லாம் அதில் எழுதியிருக்கும். யார் கேமராமேனு, யார் இயேசுக்கு மேக்கப்பாக போட்டது, அல்லது மோசே படம்னா மோசேக்கு நடித்தது யார், குழந்தை மோசையை நடித்தது யார், தாவீதை நடித்தது யார், இப்படியெல்லாம் போய் கொண்டு இருக்கும். இப்போது ஆண்டவர் கரெக்டாக 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாரு தன்னுடைய சிலுவை காட்சியை. என்ன பண்ணுறாரு, ஓப்பன் பண்ணுறாரு. 12 மணிக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டார். 12 மணிக்கு இருட்டு, எல்லாரும் என்ன ஆயிடுச்சு, அப்படி இருண்டாயிரு. அதுக்கப்புறம் நடக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா பாவ போராட்டம், பிசாசுடைய போராட்டம் எல்லாம் முடிஞ்சுட்டு 3 மணிக்கு மறுபடியும் லைட்டை போட்டார். அல்லேலூயா. லைட்டை போட்டோன்னே எல்லாம் கிளம்பிட்டாங்க. சரி முடிஞ்சு வாங்க, இறந்து போயிட்டார். ஆனால் கடைசியாக இவ்வளவையும் இந்த மீட்பின் திட்டம் யார் செஞ்சு முடிச்சா அப்படின்னு கடைசியாக சொல்லுகிறார். அல்லேலூயா. இதில் யார் இருக்கிறா அப்படின்னா பிதா இருக்கிறாரு. கைகள்னா இயேசு, அவர் இருக்கிறாரு. ஆவி, இயேசுவோட ஆவி என்ன ஆவி? பரிசுத்த ஆவி. அசுத்த ஆவி அது பரிசுத்த ஆவி.
அப்ப திருத்துவமாய், அப்ப பிரிந்து இருந்த திருத்துவம் இப்ப ஒன்று சேருகிறது. அல்லேலூயா. இப்ப பிரிந்து இருந்த திருத்துவம் இப்ப நான் வரப்போறேன், உங்கள்கிட்ட சேரப்போகிறேன் பிதாவே, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறாரு, நான் அப்படியே வரப்போகிறேன்னு சொல்லுகிறாரு. அல்லேலூயா. அதான் சந்தோஷமாய் மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். அல்லேலூயா. அல்லேலூயா. மற்றவங்களெல்லாம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னு எல்லாம் ஏந்திரிச்சு போனாங்க. ஆனா யார் இதை செய்து முடித்தது என்று சொல்லி முறையாக ஆவியை ஒப்படைக்கிறார். அல்லேலூயா. அதுக்கப்புறமும் ஸ்கிரீனும் தேவையில்லை, ஸ்கிரீனை கிழிச்சிட்டாரு. அல்லேலூயா. சரியா? அதில் ஸ்க்ரீன்லாம் போட்டு தானே படம் ஓட்டுவாங்க. ஸ்க்ரீன் தேவையில்லை, ஸ்க்ரீனை கிழிச்சிட்டு நேரடியாக உள்ளே போனார். இப்பொழுது உங்களுடைய மக்களை பாரும், என்னுடைய ரத்தத்தை நான் கொண்டு வந்திருக்கிறேன்னு சொன்னார். அல்லேலூயா. அல்லேலூயா. இது படம் இல்லை, இது உண்மையாய் நடந்த மீட்பின் திட்டம். இந்த மீட்பின் திட்டத்தை பிதாவாகிய தேவன், குமாரனாய் இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் 3 பேரும் நிறைவேற்றி முடித்துதான் அந்த 7வது வார்த்தை. அல்லேலூயா. அல்லேலூயா. அந்த 7 வார்த்தையில் உள்ள அடங்கியுள்ள அத்தனை ரகசியங்கள். ஆமென். முதல்ல அவர் ஒரு அற்புதத்தை செய்தார். அப்படி மகா சத்தமாய் கூப்பிடவே முடியாது, எந்த மனுஷனும் கூப்பிட முடியாது. அல்லேலூயா. அல்லேலூயா. இவரே மெய்யான தேவன், நித்திய ஜீவனுமாய் இருக்கிறவர். இவர் எப்படி ஜீவனை விட முடியும்? அப்ப தேவகுமாரனுடைய ஜீவன் விடணும்னா அப்படிப்பட்ட ஒரு சத்தம் தேவைப்படுது. அல்லேலூயா. இவராலே அல்லாமல் வேற எந்த ஒரு சிருஷ்டியும் உண்டாக்கப்படவில்லை. உண்டாக்கப்பட்டதெல்லாம் இவராலே அல்லாமல் வேற எதுவும் உண்டாக்கப்படவில்லை. அல்லேலூயா. வார்த்தையினாலே உலகத்தை ஆண்டவர் சிருஷ்டித்தார். அல்லேலூயா. அதிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தையான கிறிஸ்து இப்பொழுது அவர் மரிக்க இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட மரணம். இது என்ன மரணம்? இது எஷான் மரணம் அல்லது மூட்டு மரணம். இது அப்படியே ரத்தம் சிந்தி மரிக்கிற மரணம். அல்லேலூயா. அதற்கப்புறம் இவர் உண்மையிலே இறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி போர்ச்சேவகன் குத்தி பார்க்குறான். குத்தி பார்த்தா உறைந்த ரத்தமும் தண்ணீரும் எழுதியிருக்கு. உறைஞ்சு போன பிளட் கிளாட் ஆன அந்த ரத்தமும் அப்புறம் சில தண்ணீர் சத்துக்களும் வழிந்தது. அல்லேலூயா. உண்மையிலே இறந்து போனார் என்று அவர் தீர்மானித்து கொண்டார்கள். அல்லேலூயா. அல்லேலூயா. இயேசு உங்களுக்காக எனக்காக ஜீவனை விட்டார். இதை பார்த்து கொண்டிருக்கிற யூடியூப்ல பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, உங்களுக்காக எங்களுக்காக ஆண்டவர் இந்த மரணத்தை அவர் சந்தித்தார். கடைசி தீர்க்கதரிசனத்தை அவர் நிறைவேற்றி முடித்தார். ஆமென். சத்திய புறனாய கர்த்தாவே, நாவை ஒப்புவிக்கிறேன் என்று தாவீது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னது, அது தீர்க்க தரிசனமாய் தாவீதுக்கே தெரியாமல் ஆவியானவர் எழுதி வைத்ததை இப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்து பேசுகிறார். அதே போல ஒரு பரீட்சை எழுதி முடித்த ஒரு மாணவன் எவ்வாறு சந்தோஷமாய் அவன் அப்பா கிட்ட வருவானோ, அதே போல பிதாவே உம்முடைய கையில என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சந்தோஷமாய் சொன்னார். திருத்துவம் சேர்ந்தது அந்த இடத்துல. அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். இப்போ இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். இந்த பெரிய வெள்ளியின் இந்த தியானத்திலேயே நீங்கள் இருங்கள். மறுபடியும் ஈஸ்டர் அன்று இன்னும் பலவித ஆச்சரியப்படத்தக்க உண்மைகளோடு உங்களை சந்திக்கிறேன். இது முதலாவது ஈஸ்டர் தினத்தன்று நாங்கள் அப்லோடு செய்ய போகிற நாட்கள், செய்யப்பட போகிற நிகழ்ச்சி. அது நாளான்னைக்கு அது ஒளிபரப்ப இருக்கிறது. எனவே அதுவரை இந்த வெள்ளிக்கிழமை இந்த தியானத்திலே நீங்கள் இருக்கும்படியாய் உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக உங்களுடைய சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஆமென்.